ஹாய் மக்களே, வணக்கம். துருக்கியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலநடுக்கத்தின் விளைவு அப்படிங்கிறது ரொம்பவே மோசமாக இருக்குது. நிறைய உயிர்கள் இப்போ வரைக்கும் இறந்துக்கிட்டே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 15,000க்கும் மேற்பட்ட உயிரிழப்பு நடந்திருக்கு. இந்த துருக்கியோடைய நிலநடுக்கத்துக்கு அப்புறம் அங்கே என்னென்ன தேவைகள் இருக்குது, எப்படி ரெஸ்கியூ பண்ணுறாங்க, இதுக்கான டெக்னாலஜி என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வெல்கம் டு ஃபைன்ஃபேக்ஸ் வித் மீ, வாய்ஸ் ஆஃப் விஜய் கிருஷ்ணா. ஸோ துருக்கி அண்ட் சிரியா இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடிய இடங்கள் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம். இது வரலாற்றிலேயே கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு நிலநடுக்கம். துருக்கியை சம்மந்தப்பட்டு சொல்கிறேன். துருக்கி பகுதியில் ஆல்மோஸ்ட் 5 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு அடுத்தடுத்து. அதில் 2 நிலநடுக்கங்களுடைய மேக்னிடியூட் அளவு மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதாவது 7.5 7.8 அந்த அளவுக்கு இருக்குது. மற்றது எல்லாமே 6.6 6.5 அந்த ரேஞ்சில் இருந்திருக்கு. பட் ரிக்டர் அளவுக்குள்ள 6க்கு மேலே இருந்தாலே அது மிகப்பெரிய அளவு நிலநடுக்கம் தான். 7க்கு மேலே வந்திருக்கு அப்படின்னா துருக்கியினுடைய பாதிப்பின் அளவு நம்ம இப்போ கணிக்க முடியாது நம்மளால். அந்த அளவுக்கு அதோடைய பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குது. நிலநடுக்கங்கள் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் சிம்பிளாக சொல்லிடுறேன். பொதுவாக பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேட்ஸ் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதோடைய நகர்வுகளின் விளைவாக தான் அது ஏற்படுது. துருக்கிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளேட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரேபியன் பிளேட் இருக்குது, அதே மாதிரி ஆஃப்ரிக்கன் பிளேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டெக்டானிக் பிளேட் இருக்குது, யுரேஷியன் பிளேட்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டெக்டானிக் பிளேட் இருக்குது, அதுக்கடுத்து ஆண்டலோனியன் பிளேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பிளேட் இருக்குது. இந்த நெருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறது தான் சிரியா பார்டர். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த டர்க்கி பார்டர். ஸோ இந்த நெருக்கத்தில் இந்த பிளேட்ஸ் ஒன்றோட மோதுறப்ப தான் இந்த ஒரு விளைவு அதிகப்படியான ஒரு மேக்னிடியூட் அளவில் ஏற்பட்டிருக்கு. இதோட டென்சிட்டியும் பயங்கரமாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 13 மில்லியன் மக்கள் துருக்கி அண்ட் சிரியா ரெண்டுத்துலையுமே மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க. அதாவது இது வரைக்கும் நடந்த இந்த ஒரு நிலநடுக்கத்தின் விளைவுகளாக இதுக்கு முன்னாடி இருந்தது, இதுக்கு அப்புறம் வந்தது, இது எல்லாமே. இந்த மாதிரி சமயங்களில் மத்திய பேரிடர் மீட்பு படை, மாநில பேரிடர் மீட்பு படை அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரிடர் படைகளுமே அந்த நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துருக்கியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சேதாரம் கிட்டத்தட்ட 13 மில்லியனுக்கு மேலே அவங்களுக்கான செலவுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துது. சேட்டலைட் மூலமாக துருக்கியில் இந்த ஒரு டிசாஸ்டரை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இப்போதைக்கு அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய தலையீடு இதில் எந்த வகையில் இருக்குது, இந்தியா எந்த அளவுக்கு உதவி இருக்குது, அடுத்த நாடுகள் எந்த அளவுக்கு உதவிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சேட்டலைட்டோடைய உதவி எந்த அளவுக்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்குது, அதுலேயும் இந்த மாதிரியான நிலநடுக்கங்களை எப்படி உதவி புரியுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக சேட்டலைட் பூமிக்கு மேலே தான் பொருத்தப்பட்டிருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி பூமிக்கு மேலே இருக்கப்போ ரெகுலராக கான்ஸ்டண்ட்டாக பூமியை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வளிமண்டலத்தினுடைய அந்த ஒரு மாற்றத்தையும் இப்போ இருக்கக்கூடிய மாற்றத்தையுமே சேட்டலைட் இமேஜ் மூலியமாக தான் இவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சேட்டலைட் மூலமாக எந்த மாதிரியான டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கையாளப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, டிசாஸ்டரை எப்படி ரெக்கவர் பண்ணலாம், அதை எப்படி தீர்த்து வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி நிலநடுக்கங்களை எப்படி கையாள்வது, எமர்ஜென்சியாக ஒரு விஷயத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி தேடுறது, எங்கே எந்த விஷயம் இருக்குது அப்படிங்கிறது நார்மலாக ஒரு டிசாஸ்டர் நடக்கும்போது தெரியாது. ஒரு வெள்ளமோ ஒரு நிலநடுக்கமோ நடந்துருச்சுன்னா இப்படி நம்ம இந்த இடத்துல நின்று பார்த்தா நமக்கு தெரியாது. பட் சேட்டலைட் இமேஜ் அப்படிங்கிறது ரொம்ப உயரத்தில் டாப் ஆங்கிளில் இருந்து நிறைய ஒரு கேட்டகரியில் அது ஃபோட்டோ நமக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ அந்த கேட்டகரிஸை அதை டீகோட் பண்ணுறது மூலியமாக எங்கே எப்படி உதவணும் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அதே மாதிரி வெதர் எப்படி இருக்குன்றதை ட்ராக் பண்ணுறதுக்கு சேட்டலைட் ரொம்ப உதவியாக இருக்குது. இது நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து ஃப்ளட் அசஸ்மெண்ட்டில் ஃப்ளட் வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, இதுக்கு சேட்டலைட் இமேஜ் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதுக்கடுத்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அசாட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆபத்தான பகுதிகள், எதனால் இது ஆபத்தான பகுதியில் எந்த மாதிரி ஆபத்துகள் வரப்போகுது அப்படிங்கிறத கணிப்பதற்கு இந்த சேட்டலைட்டோடைய உதவிங்கிறது தேவைப்படுது. ஸோ எமர்ஜென்சியாக ஒரு இடத்துல ரிஸ்க் இருக்குது அப்படின்னா அதை இந்த ரிஸ்க் மேப்பிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த இடத்துல ஆபத்துகள் இருக்கிறத எப்படி மேப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த சேட்டலைட் இமேஜஸ் பயன்படுது. இந்த நிலநடுக்கத்தில் ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக சேட்டலைட் இமேஜ் ரொம்பவே ஒரு பயனுள்ள வகையில் இருந்திருக்கு. இந்த சேட்டலைட் இமேஜஸை பொறுத்த வரைக்கும் இந்த இமேஜஸ் எல்லாமே இன்ஃப்ராரெட், அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய நிறைய கேமரா டெக்னாலஜிஸ், அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே தனித்தனியாக வகைப்படுத்துதல். அதாவது மேலேருந்து பார்க்குறப்ப க்ளவுடோடைய டென்சிட்டி எவ்வளவு இருக்குது, பாறைகள் எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி செடிகள், வயல்கள், முட்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தனியாக ஒரு கேட்டகரியாக கேப்சர் பண்ணும். ஸோ அது எப்படி இருக்குது, நீரின் அளவு எவ்வளவு இருக்குது, அதாவது நீர் பரப்பளவு. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக கேட்டகரிஸ் பண்ணி அதை ஃபோட்டோ எடுக்கும். ஆல்மோஸ்ட் 90% இந்த சேட்டலைட்ஸ் எடுக்கிற ஃபோட்டோவை 10% தான் நம்ம இங்கே டீகோட் பண்ண முடியும். இது ஆல்மோஸ்ட் ரேடியோ வேவ்ஸாக கன்வெர்ட் பண்ணி அதை இங்கே கீழே இருக்கக்கூடிய சேட்டலைட் ஸ்டேஷனுக்கு அதை அனுப்பும். ஸோ அங்கேருந்து அவங்க அதை டீகோட் பண்ணி எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி தேவையோ யூஸ் பண்ணிப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நிலநடுக்கம் நடக்கிற இடத்துல நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தோம்னா நம்ம
இப்படி பார்க்குறப்ப நமக்கு சேதங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால் ஓரளவு கெஸ் பண்ண முடியும், நம்ம பார்வைக்கு ஏற்ற தூரம் அளவுக்கு. பட் ஆல் ஓவர் த ஏரியாவில் எப்படி இந்த சேதங்கள் இருக்குது, அதை எப்படி வந்து நம்ம மேனேஜ் பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு நீங்கள் மேபி இப்போ வந்து ட்ரோன் யூஸ் பண்ணலாம். பட் ட்ரோன் யூஸ் பண்ணால் ஜஸ்ட்டு நம்மளால் பார்க்க தான் முடியுமே தவிர சேட்டலைட் இமேஜஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த தகவல்கள், இந்த டேட்டா ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இதை வந்து ஒரு பப்ளிக்கு எந்த இடத்துல நிலநடுக்கம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த டேட்டாவை ரீட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தேவை. அந்த ஸ்பெஷலிஸ்ட் அதை பப்ளிக் எப்படி காமிக்கணும் அப்படின்னு அதை தனியாக பிரித்து கொடுப்பாங்க. ரெஸ்கியூ டீம் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான வகையில் அந்த சேட்டலைட்லேருந்து டேட்டாஸ் எடுத்து தனியாக கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஃப்ளட் ஒரு இடத்துல பயங்கரமாக இருக்குது, அந்த ஃப்ளட்லேருந்து எப்படி மீட்பு பண்ணி பண்ணுறது, ஸோ எந்த இடத்துல எவ்வளோ டென்சிட்டி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அதே மாதிரி சேட்டலைட்லேருந்து இமேஜஸ் எடுத்து தனியாக பிரித்து கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி தனித்தனியாக இந்த இமேஜஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் கேட்டகரைஸ் பண்ணப்படும். இதை நான் வந்து இமேஜ்னு சொல்கிறேன். இதில் தெர்மல் கால்குலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வெப்பநிலையை அளக்கிறதுக்கு கூட வகைகள் இருக்குது. ஸோ இதெல்லாமே டெக்னிக்கலாக இந்த மாதிரி ஒரு பேரிடர் நிகழும்போது சேட்டலைட்டோடைய ஒரு தலையீடாக இருக்குது. துருக்கி இருக்கக்கூடிய அந்த இடமே பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு சீஸ்மிக் ஏரியா அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது நிலநடுக்கங்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு இடமாக தான் துருக்கி இருக்குது. ஸோ இதை பற்றி ஆல்ரெடி ஃபுல் வீடியோ வந்து நம்ம காவேரி நியூஸ்லேயே வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்திங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது புரியும். ஸோ அந்த வகையில் துருக்கி, இந்தியா, இன்னும் பல இடங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய பல கண்டங்கள் வந்து அதோடைய அந்த பிளேட்ஸால் பிரிக்கப்பட்டது தான் இப்போ இருக்கிற இடங்கள். ஸோ இந்த மாதிரி நிலநடுக்கங்கள் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். பட் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான விஷயம். இதே மாதிரி இந்தியாவில் மூணாரில் மிகப்பெரிய ஒரு லேண்ட்ஸ்லைட் நடந்தது. அதில் சாலைகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது, நிறைய தண்ணீர் போகக்கூடிய வழித்தடங்கள் பாதிக்கப்பட்டது. ஸோ இது எல்லாத்தையுமே சேட்டலைட் இமேஜ் மூலியமாக வந்து அதை அடையாளம் காண்பதற்கும் அதை சரிப்படுத்துவதற்கும் ரொம்ப வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. 1999 நேஷனல் ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர், அதுக்கப்புறம் கனடியன் ஸ்பேஸ் ஏஜென்சி, யூரோப் ஸ்பேஸ் சென்டர், இந்த 3 பேருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, டிசாஸ்டர் ஒரு ஏரியாவில் நடக்குது அப்படின்னா இவங்களுடைய சேட்டலைட் உதவிகள் மூலியமாக உடனடியாக ரெஸ்கியூ பண்ணுறதுக்கான அந்த டீட்டெயில்ஸ் இமேஜாக ப்ராசஸ் பண்ணி கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு 2000ஆவது ஆண்டிலிருந்து 154 கண்ட்ரிஸ் வந்து இந்த மாதிரி டிசாஸ்டர் இமேஜை ப்ராசஸ் பண்ணி கொடுக்கறதுல வந்து ஒன்றா இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் 2 வகையான சேட்டலைட் அப்படிங்கிறது இருக்குது. ஒன்று ஆப்டிக்கல் சேட்டலைட், இன்னொன்று ரேடார் சேட்டலைட். ஆப்டிக்கல் சேட்டலைட்டை விட ரேடார் சேட்டலைட்டோடைய அந்த இமேஜ் குவாலிட்டி ப்ளஸ் அது கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பெட்டராகவே இருக்கும். ஸோ முன்னாடியே ஒரு டிசாஸ்டர் அங்கே வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒரு ப்ரீ பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் சேட்டலைட்ஸ் அப்படிங்கிறது செயல்படும். இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸோட குறிப்பிட்ட சில சேட்டலைட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, டெர்ரா SAR-X அப்படின்னு ஒன்று இருக்குது, டெண்டம் எக்ஸ் அப்படின்னு ஒரு சேட்டலைட் இருக்குது, குயிக் பேர்ட் 2 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வகை, ரேடார் சாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சேட்டலைட், லேண்ட் சாட் 7/8 சொல்லக்கூடிய சேட்டலைட், பாட்னு ஒரு சேட்டலைட் இருக்குது, அதுக்கப்புறம் பிளைடெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சேட்டலைட், சென்டினல் 2 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேட்டலைட்ஸ். இது எல்லாமே வந்து ஒரே மாதிரியான இந்த ஒரு கிரைசிஸ்க்காக வடிவமைக்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் துருக்கியில் வந்த உடனே இந்தியாவை தான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் தோஸ்த் அப்படிங்கிற பேரில் இந்தியாவிலேருந்து NDRF அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ், இந்த டீம் வந்து காசியாபாத் அண்ட் கொல்கத்தாலேருந்து நம்ம இந்தியா தலைமையில் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய டிஃபென்ட் ஏர்கிராஃப்ட் மூலியமாக நிறைய பொருட்களை கொண்டு போய் அவங்களுக்கு உதவிக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. டாக் ஸ்குவாட் கொண்டு போயிருக்காங்க. இந்த டாக் ஸ்குவாட் மூலியமாக இடிபாடுகளில் யாராவது இருக்காங்களா, அந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரிலீஃப் மெட்டீரியல்ஸ்னு சொல்லக்கூடிய நிறைய மருந்துகள், மாத்திரைகள், தேவையான மூலப்பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இடிபாடுகளில் இருக்கிறவங்களை காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு சில உபகரணங்கள் தேவை. அது ஆல்மோஸ்ட் வந்து இந்தியா தரப்புலேருந்தும் அதை செல்ஃபாகவே கொண்டு போயிருக்காங்க. ட்ரில்லிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போயிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக நிறைய உதவிகள் வந்து துருக்கிக்கு வந்து பண்ண முடியும். ஸோ துருக்கியோடைய அம்பாசிடர் ஃபிராட் சுனல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்தியா எங்களுடைய தோஸ்த் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னடா தோஸ்துன்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கி லாங்குவேஜ்லையும் சரி ஹிந்திலையும் சரி தோஸ்த் அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பை குறிக்கக்கூடியதாக இருக்குது. இதற்கு முன்னாடி துருக்கியோடைய அதிபர் வந்து பாகிஸ்தான் கூட சப்போர்ட்டிவாக இருந்துட்டு எப்படி நம்ம காஷ்மீருக்கு அந்த 370 விளக்குனாங்க இல்லையா, ஸோ அதுக்காகவும் மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் கூட ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. பட் இந்தியா துருக்கிக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு அப்படின்னு முதல் ஸ்டெப் எடுத்திருக்கோம். இது இந்த நேரத்தில் சொல்கிறது ஏன் அப்படின்னா, நேஷனல் லெவலில் எது வந்து நமக்கு முக்கியம், இந்தியா வந்து யாரையும் எதிர்க்காமல் எதுக்கு உதவி செய்யணுமோ அதுக்கு முன்னெடுப்பு எடுத்து வைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்தியாவுடைய ஆர்மி டீம் மூலியமாக மெடிக்கல் கேம்ப் மாதிரி அங்கே துருக்கியிலே அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நிறைய பேருக்கு வந்து அடிப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான அந்த ஒரு முகாமாக அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு இந்தியா சார்பில். ஸோ இது வரைக்கும் 6 டீம் வந்து ஆப்ரேஷன் தோஸ்த் அப்படிங்கிற இதிலிருந்து போய் துருக்கிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் உலகத்தில் பல்வேறு நாடுகளிலிருந்து துருக்கிக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. யூரோப்லேருந்து 10 ரெஸ்கியூ டீம் அமைச்சிருக்காங்க. WHO
சீஃப் அசாலோ அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து எமர்ஜென்சி மெடிக்கல் அசிஸ்டன்ட் வந்து துருக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெடிக்கல் உதவிகளும் வந்து WHO மூலமாக வந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி தாய்வானுடைய பிரசிடென்ட் வந்து அவருடைய மந்த்லி சேலரியை டொனேட் பண்ணியிருக்காங்க. பிரசிடென்ட் வந்து சாய் இங்வின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர், அதே மாதிரி வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்கக்கூடிய வில்லியம் லாய்வில் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க 2 பேருமே அவங்களுடைய மந்த்லி சேலரியை அப்படியே வந்து துருக்கிக்காக ஒரு உதவிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டரில் துருக்கி வந்து இப்போ இருக்குது. இதுலேருந்து இவங்க ரெக்கவர் ஆகி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நாட்கள் வந்து தேவைப்படும். இந்தியாவில் குஜராத்தில் வந்த அந்த டிசாஸ்டர், அதேமாதிரி உத்தரகாண்ட் டிசாஸ்டர், இதெல்லாமே மிகப்பெரிய அளவில் வந்து உடனடியாக சரி செய்யப்பட வேண்டியதாக இருந்தது. துருக்கி வந்து இந்தியாவை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல் ஒரு 10-12 மணி நேரத்துக்கு ரெஸ்கியூ பண்ணக்கூடியது தான் ரொம்ப டஃப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் இந்தியா வந்து உடனடியாக வந்து உதவி இருக்குது அப்படின்றத அவங்க பதிவிட்டிருக்காங்க. பட் இதில் ஒரு சேடான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, துருக்கிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சேதம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இதில் வீடு இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க துருக்கியில் வீடு பார்க்கணும் அப்படின்னா துருக்கியோட பணத்திலேயே 1 லட்ச ரூபாய் அளவுக்கு வீட்டு வாடகை வசூலிக்கப்படுறதா சொல்கிறாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, வீடு எப்படி இருக்கும், நிறைய பேருக்கு சேதாரமாக இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்க காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அவங்கவுங்க ஃபேமிலிக்கு தேவையான அந்த ஒரு பணத்தை வேணும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஸோ துருக்கி மீண்டு வருவதற்கு உலக நாடுகளில் உதவி ரொம்ப தேவை அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இதில் இறந்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்போ வரைக்கும் 17,000 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரிய வருது. ஸோ அவங்க எல்லாருக்காகவும் நம்ம கண்டிப்பாக வந்து ப்ரே பண்ணிக்குவோம். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக ஒரு சேடான இன்ஃபர்மேஷன் தான். இந்த மாதிரி வேறு எந்த கண்ட்ரிலையும் வந்து இதுக்கப்புறம் பெரிய சேதம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஹோப் பண்ணணும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவேர்னஸை புரிய வைங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் விஜய் பிரவீன் கிருஷ்ணா. பாய்.